ஹெல்த்தியாக நல்லா நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு பராத்தா ரெடி பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். 2 சாப்பிட்டா போதும். இது நம்ம ஸ்கூலுக்கு போகிற கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட வச்சு அனுப்பலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவு, அதுக்கு நான் வந்து 1/2 கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவுனா 1/2 கப் ரவை நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெங்காயம், முட்டைக்கோஸ், அப்புறம் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, கொத்தமல்லி தழை, இதை வந்து நல்லா வந்து துருவி எடுத்து வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி வேணாலும் குட்டி குட்டியாக துருவி சேர்த்துக்கலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட் டைஜஷனும் ஆகும். நான் இஞ்சி சேர்க்கலை. இவ்வளோ தான் என்னோடய வெஜிடபிள்ஸ் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வேணால் இதில் வந்து நீங்கள் சொரக்காய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், துருவி ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். zucchini, அப்புறம் இதோடு சேர்த்து இந்த கேரட் பீட்ரூட்லாம் போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இதில் நான் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆல்மண்ட் ஃப்ளார் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். அப்புறம் வந்து 1 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், இவ்வளோதான் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். ஆல்ரெடி வந்து இதில் வந்து இந்த வெஜிடபிள்ஸோட தண்ணியே இருக்கும், தண்ணி விட்டுருக்கும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு நல்லா டோ ரெடி பண்ணி நம்ம வந்து இது மாதிரி ஷீட்டு வச்சு தேய்ச்சிட்டு மேலே அப்படியே எள்ளு வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு தேய்ச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக எண்ணெய் இல்லாட்டி நெய் போட்டு நல்லா போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் 2 சாப்பிட்டா போதும். நாங்கள் வந்து சட்னி ரெடி பண்ணியிருந்தோம். இதுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் வந்து மைனஸோ இல்லை வந்து தயிர் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எங்களோட காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தது. ஆளுக்கு 2 சாப்பிட்டோம், கரெக்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். தேங்க்யூ.